27 வருஷ கனவை வந்து தோனி நிறைவேற்றுறாரு. டெஸ்ட்ல இருக்கப்போ அவர் கிடைக்காத வாய்ப்பு வந்து நிறைய ஒரு T20 இருந்து அவர் ஹெலிகாப்டர் ஷாட்டா இருக்கட்டும் இதெல்லாம் பார்த்து ரொம்ப வியந்தோம். ஸோ அந்த லாஸ்ட் அந்த பால் வந்து 6 போறப்ப ஒவ்வொரு இந்தியனுக்குமே அந்த புல்லரிப்பு அப்படிங்கிற விஷயம் யுவராஜ் வந்து கட்டி பிடிச்சாரு, சச்சினை கொண்டாடின விஷயங்கள் எல்லாமே ஒவ்வொரு இந்தியனுக்கு இன்னைக்கு பார்த்தாலும் புல்லரிப்பு இப்படியே கண்ணில் தண்ணி வரும். அவங்க அழுகிற